ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதோட பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் எங்கள் பாட்டி வந்து இதோட பேர் வந்து கோரப்புல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோரப்புல்லை நம்ம ஒவ்வொரு வாட்டி களை எடுக்கும் போதும் மறுபடியும் பிச்சுக்கின்னு இந்த மாதிரி தான் வரும். இதை நாங்களும் நிறைய தடவை பார்த்துருக்குறோம். எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, இது ஒவ்வொரு வாட்டி பிடுங்கி எடுக்கும் போதெல்லாம் எனக்கு இன்னும் 7 புடுக்கு இருக்குது, எல்லாத்தையும் உன்னால் எடுக்க முடியுமான்னு சொல்லி இந்த புல் கேட்குமா. ஸோ நீண்ட நாளாக நாங்களும் இதை பிடுங்கி எடுத்து பார்த்து கடைசியாக இப்போ தான் 7 புடுக்கையும் கண்டுபிடிச்சிருக்கோம். தெரியுதுங்களா? 1 2 3 4 5 6 7 இருக்குது. தெரியுதுங்களா?